பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை யார் அங்கீகாரம் இல்லாமல் இருக்கின்றார்கள், பவர் என்று சொல்லக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் பவர் இல்லாமல் பூலையமாக இருக்கின்றோம். நாம் ஒரு பக்கம் உணர்ந்து நமக்கு சுயமரியாதை, வீடு இல்லாதவர்களுக்கு வீடு, கோடிக்கணக்கான வீடுகளை கட்டி கொண்டிருந்தாலும் கூட நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகளே, இந்தியாவிலே அசையா சொத்து வெளியே எவ்வளவு லேண்ட் பாக்குறீங்க, பில்டிங் பாக்குறீங்க, அசையா சொத்து என்பது வெறும் 2% மட்டும்தான் பெண்களுடைய பெயர்ல இருக்கு. பெண்களுடைய பெயர்ல எவ்வளவு சொத்து இருக்குன்னா வெறும் 2%. 98% அசையா சொத்துக்கள் ஆண்களுடைய பெயர்ல இருக்கு. அதற்கு ஒரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேவைப்பட்டார். மத்திய அரசு கட்டி கொடுக்கக்கூடிய இலவச வீடுகள் அனைத்தும் பெண்களுடைய பெயரில் தான் பதிவு செய்யப்பட வேண்டும். இன்னைக்கு 68% மத்திய அரசினுடைய வீடு 2018 பதிவு செய்வது பெண்களுடைய பெயரில் இருக்கு. மிச்சது ஆண்களும் பெண்களும் கலந்து இருக்கின்றார்கள். இதுல ஒரு பெண்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சுயமரியாதை சகோதர சகோதரிகள். இதையெல்லாம் தாண்டி முதலாக இந்தியன் என்று சொல்வதிலே ஒரு பெருமை. அயல் நாட்டுக்கு போறீங்க, ஒரு ஏர்போர்ட்ல போறீங்க, எங்க போய் யாரை பார்த்தாலும் கூட இந்தியன் என்று சொல்லும் பொழுது 2 அடி தள்ளி நிற்கின்றான். காரணம், நம்முடைய நாட்டிற்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை. ஊழல் நாடாக இருந்ததை மாற்றி 8 ஆண்டுகளிலே சாதனை நாடாக மாற்றி இருக்கின்றார். இந்தியர்கள் என்று சொன்னாலே இங்கே வேலை நடக்காது என்பதை தாண்டி மோடிஜி எங்கே சென்றாலும் கூட வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மோடிஜி பக்கத்துல படம் பிடிப்பதற்காக அலை மோதுகின்றார்கள். காரணம், அந்த ஒரு படத்தை வைத்து தேர்தலில் ஜெயித்து விடலாமா என்கின்ற நப்பாஸ். தனி மனிதனுடைய உழைப்பு, கட்சி அந்த உழைப்பை கீழே வீடு வீடாக எடுத்து சென்று இந்த 8 ஆண்டுகள் முடித்த பின்பு கம்பீரமாக ஒரு தொண்டனும், மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து தொண்டர்களும், கீழே இருக்கக்கூடிய தொண்டனும் பெருமையாக சொல்லுவோம், இந்த கட்சியில இருப்பதற்கு பெருமைப்படுகின்றோம். இதை போல ஒரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வேலை செய்வதற்கு பெருமைப்படுகின்றோம். இப்படிப்பட்ட ஆத்மார்த்தமாக சித்தாந்தம் இருக்கக்கூடிய கட்சியிலே தொண்டனாக தினமும் வேலை செய்து மக்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்றோம் என்று பெருமைப்பட வேண்டிய தருணம் இது சகோதர சகோதரிகளை. எப்பொழுதும் கூட ஒரு தமிழ்ல ஒரு பெரிய பழமொழி இருக்கு, புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொண்டது என்று. மோடிஜியை பார்த்து தமிழகத்தில் இருப்பவர்களும் கூட, குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் குட்டி மோடி ஆக வேண்டும் என்கின்ற ஆசை. அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்கிறாங்க, நிறைவேறாத கனவுகள் வெறும் கற்பனையேன். குட்டி மோடி ஆக வேண்டும் என்றால் மோடிஜியை போல் உழைக்க வேண்டும், மோடி அவர்களை போல் நேர்மையாக இருக்க வேண்டும், மோடி அவர்களை போல ஒரு நாளும் கூட அடித்தட்டு மக்களுக்காக சிந்திக்க வேண்டும். டெல்லியில் இருந்து குட்டி மோடி ஆக வேண்டும் என்றால் குடும்பம் இல்லாமல் தனி மனிதனாக அங்கே வேலை செய்ய வேண்டும். அவருடைய தாய் சொல்லுகின்றார், மோடிஜியினுடைய தாயார் இப்போது 100வது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கின்றார். சமீபத்திலே தன்னுடைய தாயை பற்றி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எழுதியிருந்தார் அவருடைய முகநூல் பக்கத்தில். அப்ப டெல்லி சென்ற பிறகு ஒரே ஒரு முறை மட்டும்தான் நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய தாயை டெல்லிக்கு கொண்டு வந்து இல்லத்திலே வைத்திருந்தார்கள். 2-3 நாள் இருந்தாங்க. அது 2-3 நாள் முடிந்த பிறகு தாயே அங்கே இருந்து கிளம்புவதற்கு தயாராகிவிட்டார். மோடிஜி அவர்கள் இன்னும் 2 நாள் இருந்துட்டு போங்க என்று சொல்லும் பொழுது தாய் சொன்ன விஷயம் என்னன்னா, அது சரியா வராதுப்பா, நீ ஊரெல்லாம் சுத்துறாள், இந்தியா ஃபுல்லா சுத்துறாள், நான் வீட்டில் உட்கார்ந்தனா உன் மனசுல ஏதோ ஒரு இடத்துல நம்ம தாய்க்கு என்ன நடந்துகிட்டு இருக்கோம், வீட்டில் என்ன பண்றாங்கன்னு ஒரு சின்ன கவலை வந்துவிடும். அந்த கவலை என்பது மக்களுக்கு நீ செய்யக்கூடிய பணியை கொஞ்சம் குறைத்து விடும். அதனால் நான் குஜராத் செல்வதுதான் முறை, நான் குஜராத்தில் இருப்பதுதான் முறை என்று சொல்லிவிட்ட அந்த தாய்க்கு மகனாக பிறந்த ஒரு தவ புதல்வன் நரேந்திர மோடி அவர். ஆனா இங்க கட்சியே குடும்பம், குடும்பமே கட்சி, எது கட்சி எது குடும்பம் என்று யாருக்கும் தெரியவில்லை, பிணைந்திருக்கிறார். எங்க போய் கேட்டாலும் கூட இங்கே அமைச்சர்களுக்கு மரியாதை கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களுக்கு மரியாதை கிடையாது. கோபாலபுர குடும்பத்தில் போய் கேளுங்க, ஆடிட்டர் கேளுங்க, சிஎம் கூட இருக்கிற 2 பேர்த்து கேளுங்க, 3 பேர்த்து கேளுங்க. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு மோடிஜியை போல் வர வேண்டும் என்று நினைப்பது ஒரு புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொள்வது. ஆபரேஷன் கங்கா, மோடிஜி அங்கே செய்து கொண்டிருப்பது ஆபரேஷன் கங்கா. இருபான குழந்தைகளை கஞ்சாவை வைத்துக் கொண்டு எப்படி அழிப்பதன். கஞ்சாவுக்கும் கங்காவுக்கும் இருப்பது ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான். அந்த ஒரு வார்த்தையை மாற்றும் பொழுது மாணவர்களுக்காக மோடிஜி இருக்கின்றார்கள் என்று நமக்கு தெரியும். ஒரு வீடாக சென்று உக்ரைனில் இருக்கும் பொழுது ஆறுதல் சொல்லி நம்முடைய அரசு கொண்டு வருகிறது.
நம்முடைய இணையமைச்சர் முருகன்ஜி அவர்கள்ட்ட சொல்லியிருக்கோம். அவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. முருகன்ஜி நைட் 2 மணிக்கு போன் பண்ணாங்க, இதை சொல்லி இருக்கின்றார்கள் என்று நம்ம அனைவரும் சொன்னோம். இது ஒரு பக்கம். இப்போது காஞ்சா எல்லாம் தாண்டி இப்ப பாருங்க, நேற்று பத்திரிகையில் ஒன்று பார்த்தேன். சென்னையினுடைய கமிஷனர் ஆயிரக்கணக்கான கிலோ காஞ்சாவை கொளுத்தினார். இதன சினிமா ஷூட்டிங்கா? ஆயிரக்கணக்கான காஞ்சா நீ கிலோவை கொழுக்குறீங்க அப்படின்னாவே அரசே மறைமுகமாக ஒப்புக்கொள்ளுகிறது. இந்த காஞ்சாவினுடைய புழக்கம் தமிழகத்துல காஞ்சாவினுடைய தலைநகரமாக இருப்பது நம்முடைய சென்னை. இதிலே நம்முடைய இளைஞர்கள் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு தலைமுறையே நாசமாகி கொண்டிருக்கிறது. ஒரு தலைமுறையே காணாம போயிட்டு இருக்காங்க. ஒரு தலைமுறை ரோட்ல 6 பேர் வந்து வெட்டுறான். தைரியம் எங்கிருந்து வந்துச்சு? காஞ்சா நாள். யார் பேச்சை கேட்கறது இல்ல. தைரியம் எங்கிருந்து வந்துச்சு? காஞ்சா நாள். ஸ்கூல்ல போய் ஒரு மாணவன் படுத்து தூங்கி கொண்டிருக்கின்றான். ஆசிரியர் எதிர்த்து பேசுறான், ஆசிரியர் அடிக்க வர்றான். எங்கிருந்து வந்துச்சு? காஞ்சா நாள். இந்த காஞ்சாவை கட்டுப்படுத்துவதற்கு ஆபரேஷன் 1, 2, 3 2024 லோக்சபா தேர்தல் வரும் பொழுது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். காஞ்சா ஆபரேஷன் நம்பர் 400 என்று இருக்கும். ஒரு நாளும் கூட இதை செய்வதற்கு ஒரு துணிவில்லை. முதலமைச்சருக்கு அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு துணிவு கிடையாது. என்ன முதலமைச்சர் நீங்கள்? எதற்காக சட்டம் என்பது உங்களுடைய கையில் இருக்கு? எதற்காக காவல்துறையினுடைய அமைச்சராக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்ற கேள்வியை கண்ணாடியை பார்த்து நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களை. இதெல்லாம் தாண்டி சகோதர சகோதரிகளை, இதுவரை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 31 கமிஷன் போட்டிருக்கார். தமிழகத்திலே 31 கமிஷன். எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியவில்லை என்றால் கமிஷனை போடு. கமிஷன் என்கின்ற வார்த்தை திமுகவுக்கு பிடித்திருந்தாலும் கூட எதற்காக 31 கமிஷன், எதற்காக அமைச்சர்கள், எதற்காக கேபினட், எதற்காக ஒரு முதலமைச்சர்? 31 கமிஷன். இல்ல கொடுமை நான் கோயிலுக்கு போனா அங்கேயே கொடுமை வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி காவல்துறையை சீர்படுத்த ஒரு கமிஷன், அதற்கு ரிட்டையர்டு நீதிபதி, அந்த நீதிபதி ரோட்ல போகும்போது நீதிபதியினுடைய பாதுகாவலருக்கு அருவாள் வெட்டு. காவல்துறையை சீர்படுத்த போட்ட கமிஷனுடைய தலைவருடைய பாதுகாவலருக்கு அருவாள் வெட்டு தான் தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கினுடைய நிலைமை இருக்கிறது. இன்னொரு பக்கம் நீங்க எல்லாம் சொன்னீங்க, யோகிஜி வந்து புல்டோசர் எடுத்துட்டு வர்றாரு, புல்டோசர் வச்சு ஆட்சி பண்றாரு, யோகிஜி வந்து இப்படி பண்றாரு அப்படி பண்றாரு, சட்டத்தை கையில் எடுத்துட்டார். ஆமாங்க, சட்டத்தை யோகிஜி கையில கடுமையாக எடுத்திருக்கின்றார். அதனால்தான் இன்னைக்கு யூபியில எந்த ஒரு பெண்மணியாக இருந்தாலும் நைட்டு 2 மணிக்கு தைரியமா ரோட்ல நடந்து போலாம். கை வைக்க சொல்லுங்க, கை இருக்காது என்பதை தாண்டி அடுத்த நாள் வீடு இருக்காது. அப்படிப்பட்ட முதலமைச்சருக்கு மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய பரிசு 70 வருடத்திற்கு மேல ஜெயிக்க முடியாத 2 தொகுதியில அசாம்கர்க்ல ராம்பூர்ல முதலாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை சின்னத்தினுடைய எம்பி பாராளுமன்றத்துக்கு செல்லுகின்றார் என்றால் மக்களுக்கு தெரியும். நீங்க டிவியில டிபேட்டை போடலாம், ஏசி ரூம்ல உட்கார்ந்து பேசலாம், திமுகவுடைய பேச்சாளர்கள் மைக் எடுத்து பேசலாம். மக்களுக்கு தெரியும் சட்டம் ஒழுங்கை யார் பாதுகாக்கின்றார்கள், பெண்களுடைய பக்கம் யார் இருக்கின்றார்கள் என்பது மக்களுக்கு தெரியும். 20 ஆண்டுகள் கழித்து மோடிஜியை குஜராத்ல வைத்து நீங்க என்கொயரி கூப்பிட்டீங்க. இந்த குஜராத் கலவரத்திற்கே மோடிஜி காரணம். யாரு சொன்ன 2 பேர்? யாரு? 2 கைகூலிகள். அதை வந்து பத்திரிகையில சொல்றாங்க. அதை 2-3 பத்திரிகைகள் செய்தியாக போட்டு எப்படியாவது வளர்ந்து வருகின்ற மோடிஜி அவர்களே குஜராத்திலேயே கோழி அமுத்துற மாதிரி அமுத்திடணும், வெளியே விடக்கூடாது என்ற முயற்சி செய்திருக்கு. இன்னைக்கு அந்த மனிதன் குஜராத்தை தாண்டி இந்தியாவினுடைய பிரதமர் என்பதை தாண்டி உலகத்தினுடைய தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு நம்முடைய சுப்ரீம் கோர்ட், உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு நேற்று சொல்றாங்க. உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு, இந்த மோடிஜி மேல போடப்பட்ட இந்த வழக்கே ஜோடிக்கப்பட்ட வழக்கு. ஜோடிக்கப்பட்ட வழக்கு என்பதை தாண்டி திட்டமிட்டு அந்நிய கைகூலிகளால் மோடிஜியை ஒழித்து கட்ட வேண்டும் என்று போடப்பட்ட வழக்கு. யார் அந்த 2 பேர் நேற்று நைட்டே ஜெயிலுக்கு போயிட்டாங்க. யார் அதை எடுத்தார்களோ அவர்கள் இருவருமே நேற்று இரவு சிறைக்கு சென்றாகிவிட்டது. இப்போது லிபரல்ஸ் என்று சொல்லக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் அதை வைத்து ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிலருக்கும் கூட இதே நிலைமை வரத்தான் போகிறது. பொய்யை பரப்பி பொய் மூலமாக அரசியல் ஆதாயத்தை கையில் எடுத்து நீங்க 10 வருஷம் 5 வருஷம் நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க. ஆனால் பிஜேபி ஆட்சிக்கு வரும் பொழுது பொய்யை பரப்பி அரசியல் செய்யக்கூடிய இதை போன்ற லிபரல்ஸ் என்று சொல்லக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பு குஜராத்துக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய லிபரல்ஸுக்கும் அந்த தீர்ப்பு பொருந்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சகோதர சகோதரர், இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். அமைச்சர் அவர்கள் பேசுவதற்கு முன்பு
இங்க நிறைய பேர் சாதாரண மக்கள் தான் இங்க வந்திருக்கின்றீர்கள். குடும்பத்தை எல்லாம் கூட்டிக்கிட்டு ஒரு குதூகலமான திருவிழாவை போல இங்க வந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில நம்முடைய அரசு ஏகப்பட்ட மாற்றத்தை சேர்ந்ததாலும் கூட நான் பர்சனலாக ஒரு மனிதனாக பெருமைப்படக்கூடிய விஷயம் என்பது நம்முடைய டிஜிட்டல் இந்தியாவில் வந்திருக்கக்கூடிய டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் பண பரிவர்த்தனை. அதை கொண்டு வந்த பொழுது நம்முடைய பி சிதம்பரம் அவர்கள் சொன்னார் பாராளுமன்றத்தில், ஐயோ எல்லாம் படிக்காதவங்க தான் இந்தியாவில் அதிகமாக இருக்காங்க, டிஜிட்டல் பண பரிவர்த்தனை கொண்டு வந்து அவங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க, அவங்கெல்லாம் படிக்காதவங்க அப்படி. இங்கே கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் படிக்காதவர் தான், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் படிக்காதவர் தான். ஆனா இன்னைக்கு அந்த படிக்காத நம்முடைய மேதை நரேந்திர மோடி அவர்கள் டெல்லியிலிருந்து செய்திருக்கக்கூடிய சாதனையை பாருங்க. போன மாசம் மே மாசத்துல மட்டும் இந்தியால டிஜிட்டல் பண பரிவர்த்தனை மூலமாக, டிஜிட்டல்ல பேடிஎம், கூகுள் பே இதையெல்லாம் பயன்படுத்தி இந்தியாவில் 612 கோடி டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கிறோம். 612 கோடி, மக்கள் தொகை 135 கோடி. ஒரே மாசத்துல மே மாசத்துல 612 கோடி டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கோம். நாம் பரிவர்த்தனை செய்த பணம் என்பது 10,41,521 கோடி. யோசிச்சு பாருங்க. 2 வருடத்துல ஒரு மொபைல் போனை வைத்துக்கொண்டு அண்ணாச்சி பழ வைக்கக்கூடிய அம்மாவாக இருக்கலாம், டீ கடையில் இருக்கக்கூடிய அண்ணனாக இருக்கலாம், ஆட்டோ டிரைவர் அண்ணனாக இருக்கலாம், முதலாக அவர்களுடைய கையில் இருக்கக்கூடிய செல்போனிலே அந்த சுதந்திரம் வந்திருக்கிறது. அவர்கள் செய்யக்கூடிய அந்த பணிக்கு கூலி என்பது உடனடியாக அவர்களுக்கு வந்திருக்கிறது. 10,41,521 கோடி ரூபாய் 621 கோடி டிரான்சாக்ஷன்ல போனவர்கள். இதையெல்லாம் தாண்டி சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்துல பிரபஞ்சத்துல அதிகமாக டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் செய்த நாடு என்கின்ற பெருமையும் இந்தியாவுக்கு வந்திருக்கிறது. ஹீரோ யாரு? நீங்க தான். அண்ணாச்சி பழ விற்கிற அண்ணன், தக்காளி பழ விற்கிற அக்கா, இளநீ விற்கிற அண்ணன், கடையில டீ வித்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரர், ஆட்டோ டிரைவர், ஹீரோ நீங்க. அதனால தான் ஆரம்பிக்கும் பொழுதே சொன்னேன், உங்களை மையமாக வைத்துத்தான் நம்முடைய அரசு ஒரு விஷயத்தையும் கூட கையில் எடுத்து செய்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை. இதையெல்லாம் தாண்டி காங்கிரஸ்ல நம்முடைய அண்ணன் சிதம்பரம் அவர்கள் இப்போது புதிதாக ராஜ்யசபா சீட்டு கிடைத்திருக்கிறது. யாரு கொடுத்திருக்காங்கன்னா டிஎம்கே கட்சிக்காரன். டிஎம்கே கட்சி ராஜ்யசபா சீட் கொடுப்பதற்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நேற்று ஒரு கருத்து சொல்லியிருக்கார். இந்தியாவில் கல்வி என்பது பொதுப்பட்டியலில் இருக்கிறது, அதை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்று பி சிதம்பரம் அண்ணனுக்கு நினைவுபடுத்துவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடமையாக இருக்கிறது. உங்களுடைய கட்சியினுடைய முன்னாள் தலைவர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தான் கல்வியை மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனார். இன்னைக்கு நீங்க ஒரு கையில மைக் இருக்கு, திமுக காரங்க பேசுறதுக்கு ஒப்புச்சப்பானியாக பேச வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக பொருளாதார மேதை என்று சொல்லக்கூடிய அண்ணன் சிதம்பரம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு மோசமான அரசியல் நிலைமைக்கு வந்திருக்கின்றார்கள் என்று பாருங்கள். மேகதாது நம்முடைய மத்திய அரசு மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது, எந்த காரணத்திற்கும் தமிழகத்தினுடைய அனுமதி இல்லாமல் மேகதாத்துவிற்கு அனுமதி கொடுக்க மாட்டோம் என்று உடனே கடிதமா எழுதுறார். நம்முடைய முதலமைச்சருக்கு கடிதம் முதலமைச்சர் என்கின்ற ஒரு பெயரும் இருக்கு. கடிதமா எழுதுவார், தெரிந்தே கடிதம் எழுதுவார். இவங்க இங்கிருந்து பிளைட்ல டெல்லி போறதுக்கு முன்னாடியே நம்முடைய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களும் கூட அந்த குழுவிலே சென்றிருந்தார். அமைச்சரை பார்த்து பேசுறதுக்கு முன்னாடியே கர்நாடகா மாநிலம் மேகதாத்துவதற்காக சுற்றுச்சூழல் அமைச்சகத்திலே பதிவு செய்த அந்த லெட்டர் என்பது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்படி தெரிந்த விஷயம், மத்திய அரசு சொன்ன விஷயம், பாராளுமன்றத்திலே நம்முடைய குடிநீர் அமைச்சர் ஷேகாவத் அவர்கள் சொன்ன விஷயம், அதை வைத்து அரசியல், நீட்டை வைத்து அரசியல், இதை வைத்து அரசியல், மாறி மாறி இதை வைத்து அரசியல். இங்கே இருக்கக்கூடிய காங்கிரசினுடைய தலைவர் அண்ணன் அழகிரி அவர்கள் இன்று ஒரு போராட்டத்தை அறிவித்திருந்தார், அக்னிபத்துக்கு எதிராக போராட்டம் என்று. நானும் பத்திரிகை நண்பர்கிட்ட கேட்கிறேன், அந்த போராட்டம் எங்க நடந்தது, எத்தனை பேர் வந்தாங்க, ஒரு போட்டோனாச்சு காட்டுங்க. காங்கிரசினுடைய போராட்டம் என்பது ஒருவர் கூட செல்லாத போராட்டமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் டெல்லியில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஒரு சம்மன் கொடுத்து வாங்கன்னு கூப்பிடும் பொழுது இங்கே காங்கிரஸ் கட்சிக்காரங்க இங்க இருக்கக்கூடிய இடி முன்னாடி போராட்டம் பண்ண போனாங்க.
மொத்தமாக சென்றது 200 பேர், பாதுகாப்புக்காக வந்த காவல்துறை 2000 பேர். அப்படிப்பட்ட ஒரு கட்சி திமுகவினுடைய கைகூலியாக மாறி காங்கிரஸ் என்கின்ற இயக்கம் இன்று தமிழகத்திலே முற்றிலுமாக அழிந்து கொண்டிருக்கிறது சகோதர சகோதரிகளை. ஆனால் சமூக நீதி என்பது இலக்கணமாக இருப்பது நம்முடைய அரசு. அதற்கு இலக்கணமாக இப்போது தமிழகத்தில் இருக்கக்கூடியவர் நம்முடைய அமைச்சர் திரு அண்ணன் முருகன் அவர்கள். சகோதரர்கள், நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி எங்கே இருக்கிறது என்றால், கடைக்கோடியில் இருக்கக்கூடிய நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை கண்டுபிடித்து அந்த மனிதனை கட்சி வளர்த்தி இந்தியாவில் இருக்கக்கூடிய உச்சகட்ட பொறுப்பிலே அந்த மனிதனை அமர வைத்து அழகு பார்ப்பதுதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை சமூக நீதி கொள்கை. அண்ணன் முருகன் அவர்களுடைய ஊருக்கு நீங்க போய் பார்க்கணும். எத்தனை பேர் முருகன்ஜியோட ஊருக்கு போனீங்கன்னு தெரியும். நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோனூர் என்கின்ற ஊருக்கு நீங்க போகணும். அந்த ஊருக்கு போனீங்கன்னா தெரியும், அந்த ஊர்ல முதலா படிச்சு அந்த ஊரை விட்டு வெளியே இருக்கிற ஒரு மனிதர் என்பது நம்முடைய அண்ணன் முருகன் என்பது அந்த ஊருக்கு போனாவே தெரியும். அங்கே பிறந்து சட்டம் பயின்று பாரதிய ஜனதா கட்சியால் கண்டெடுக்கப்பட்டு தேர்தலிலே பல முறை போட்டியிட்டு ஒரு முறையும் கூட கட்சியை வளர்ப்பதற்காக கட்சி செல்ல வேண்டும் என்று கட்சியினுடைய உத்தரவுக்காக தேர்தலில் நின்று கட்சியை வளர்த்து பின்னால் நம் கட்சியினுடைய மாநில தலைவராக பொறுப்பில் வந்து இன்னைக்கு 72 ஆண்டுகள் சுதந்திரத்திற்கு பிறகு ஏழையிலும் ஏழை என்று சொல்லக்கூடிய அருந்ததியர் சமுதாயத்திலிருந்து இதுவரை யாருமே அமைச்சர் ஆகலைங்க. இன்னைக்கு அண்ணன் முருகன் அவர்கள் அங்கே அமைச்சராக இருப்பது நமக்கு பெரும். தமிழகம் முழுவதுமே கடந்த 2 நாட்களாக சுற்றுப்பயணத்தில் இருக்கின்றார். நானும் அவர் கூட கோயம்புத்தூர், திருப்பூர்லாம் முடித்துக்கொண்டு ஒன்றாக கோயம்புத்தூர்லிருந்து வருகின்றோம். ஒரு முறை நம்முடைய அண்ணன் முருகன் அவர்களை பார்க்கும் பொழுது இந்த கட்சியிலே நாம் தொண்டனாக இருப்பதற்கு நாம் பெருமைப்படுகின்றோம். இப்படிப்பட்ட கட்சியில் நாம் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட தலைவர்கள் இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட தலைவர்கள் டெல்லியிலே தமிழகத்திற்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கும் பாலமாக இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கக்கூடிய கட்சியிலே நாமும் தொண்டர்களாக இருக்கின்றோம் என்று பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரிகளே, சென்னை இந்த கூட்டம் என்பது எப்பொழுதுமே நம்முடைய அண்ணன் நயினார் அவர்கள் சொன்னது போல மனதிலே ஒரு மாற்றம் வர வேண்டும். அந்த மாற்றம் பேச்சு மாற்றமாக வந்து அரசியலே மாற்றம் வரும். இப்போது பாரதிய ஜனதா கட்சி என்பது முதல் கட்டத்தை தாண்டி 2வது கட்டத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். மனதிலே மாற்றம் வந்து பேச்சிலே மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. 2024 நயினார் அண்ணன் சொன்னார் 25 என்பது நம்முடைய இலக்கு 15 அப்படின்னா. நயினார் அண்ணன் என்ன சொன்னாருன்னா 25 என்பது நம்முடைய இலக்கு. இன்னைக்கு தேர்தல் நடந்ததுன்னா 15 ஜெயிச்சாச்சு, இன்னும் 10 வெற்றி பெறுவதற்கு நீங்கள் உழைக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார்கள். இன்னும் 1.5 வருஷத்துல நம்முடைய இலக்கு என்பது 25. இன்னைக்கு நயினார் அண்ணன் சொன்னது போல 15 கடந்திருந்தாலும் கூட இன்னும் 10, 25, 39 வந்தால் அதை விட சந்தோஷம் எதுவும் கிடையாது. 25 என்பது நிச்சயமாக லட்சியமாக டெல்லியிலே அந்த எம்பிக்கள் சென்று அமர வேண்டும். அதிலே பல பேர் மிக முக்கிய கேபினெட் மந்திரிகளாக லட்சக்கணக்கான ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி, அந்த டிபார்ட்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணணும். அந்த பணம் நமக்கு வரணும், அது மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதுதான் இந்த கட்சியினுடைய தலைவர்களாக தொண்டர்களாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம். அதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும். இப்போது மழை வந்தாலும் கூட இந்த சேரை விட்டு யாரும் எந்திரிக்காமல் நாம் அமரத்தான் போகின்றோம். அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன், இந்த கட்சியின் மீது இருக்கக்கூடிய உயிர்ப்பு. மழை வந்தா வரட்டும், வருண பகவான் அவர்கள் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து வரத்தான் போகின்றார், மாற்றுக்கிறது கிடையாது. அப்படி இருந்தாலும் நம்முடைய இருக்கையிலே அமர்ந்து அது எப்படிப்பட்ட கொட்டுகின்ற மழையாக இருந்தாலும் கூட அந்த 25 எம்பிக்கள் வேண்டும் என்றால் அதனுடைய சங்கல்பம் இன்று நாம் காட்ட வேண்டும். இந்த சங்கல்பத்தை காட்டும் பொழுது, அந்த உறுதியை காட்டும் பொழுது, இந்த கட்சிக்காக நாம் துணிந்து நிற்கின்றோம் என்கின்ற உறுதியை காட்டும் பொழுது நிச்சயமாக மாற்றம் நடக்கும். ஏவி காவல்துறையில எஃப்ஐஆர் போட்டு கைது செய்வதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. 6 பேர் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. ஜெயிலுக்கு போன ஒரு தலைவருடைய மனைவிக்கு போன் பண்ண, அக்கா கோச்சிக்காதீங்க, அண்ணன் ஜெயிலுக்கு போயிட்டாரு, பர்சனலா நாங்க வெளியே கொண்டு வந்துடுறோம், நல்லா பாத்துக்கிறோம், எது நடக்காது. அந்த அக்கா என்ன சொன்னாங்க தெரியுங்களா? தம்பே, அண்ணன் 3 டைம் போயிட்டு வந்துட்டார், இது புதுசு இல்ல, அவர் போயிட்டு சௌரியமா வருவார், உங்க பாட்டு உங்க வேலையை பாருங்க, அதுக்காக வீட்டுக்கெல்லாம் வராதீங்க, உங்க பாட்டுக்கு வேலையை பாருங்க, அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் வாங்க. இது பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவருடைய மனைவி சொல்லுவது. சமீபத்திலே திமுகவில் இருந்து பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்த தம்பி சூர்யா சிவா அவர்கள் குறி வைத்து காவல்துறை கைது செய்து ஜெயிலில் வச்சிருக்காங்க. இது ஒரு விதத்திலே எங்களுக்கு சந்தோஷம்தான். ஏனென்றால் 500 தலைவர்களை உருவாக்க வேண்டும், 1000 தலைவர்களை உருவாக்க வேண்டும் என்று
இங்கே முருகன் அவர்கள், மேடையில் இருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு காத்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்க ஒருத்தரை கைது செய்யும் பொழுது என்ன நடக்குதுன்னா, தமிழகத்திற்கு மிகப்பெரிய தலைவரை திமுக இலவசமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு தட்டிலே வைத்து கொடுக்கிறது. அதனால் நிறைய கைது பண்ணுங்க. அந்த உறுதி எங்களுக்கு வேண்டும். ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு எங்களுடைய தலைவன் வெளியே வரும் பொழுது அடுத்த கட்ட அரசியல் பயணத்திற்கு தயாராக வருவான். கட்சி ஒரு வருடத்திலே செய்யக்கூடிய பணியை ஒரு ஜெயில் என்பது ஒரு மாசத்துல செஞ்சிடும். அதனால் எங்களுக்கு 1000 தலைவர்கள் வேண்டும். நீங்க குறி வச்சலாம் கைது பண்ணாதீங்க. மாவட்டத்துக்கு 3 பேர்த்த கைது பண்ணுங்க. 234 எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்தில் அமர வேண்டும். 39 எம்பிக்கள் அமர வேண்டும். அதனால் இதற்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி பயப்பட போவது கிடையாது. எத்தனை கைதுகள் நடந்தாலும் சரி, எத்தனை பேரை குறிவைத்தாலும் சரி, எங்களுடைய தலைவர்கள் அடுத்த கட்ட பயணத்திற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்றும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கு, அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு கை கட்டப்பட்டு வாயில் இருக்கக்கூடிய பல் பிடுங்கப்பட்டு செயலற்று இருக்கக்கூடிய நம்முடைய காவல்துறை சகோதரர்களுக்கும் சொல்லிக் கொள்கின்றோம். ஒரு நாளைக்கு ஒரு கெடிகாரம் நின்று போச்சுன்னா கூட 2 முறை சரியான நேரத்தில் சரியான டைமை காட்டும். நீங்க கெடிகாரத்தை நிறுத்தி வச்சாலும் 2 முறை ஒரு நாளைக்கு அந்த டைம் சரியாகத்தான் இருக்கும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியும் இந்த மண்ணில் வரத்தான் போகுது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சர்கள் அமரத்தான் போகின்றார்கள். சக்கரம் என்பது சுழன்று கொண்டுத்தான் இருக்கும். அதனால் காவல்துறை நண்பர்கள், திமுகவினுடைய ஏவலுக்கு நீங்கள் அடிபணியாமல் தமிழக மக்களுக்காக நீங்கள் நெஞ்சுரத்தோடு வேலை செய்ய வேண்டும் என்பது இந்த கட்சி உங்களுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறது. அப்படி செஞ்சீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சகோதரி கூட்டு பலாத்காரம் நடக்காது. எங்கேயோ ஒரு இடத்துல 26 வயசுல ரோட்ல நடந்து போன ஒரு பையனை வெட்டிட்டு அவருடைய 2 குழந்தை அப்பாவுடைய போட்டோவை வச்சு டெய்லி சாமி கும்பிட்டு இருக்காது. உங்களுடைய கடமையை நீங்க சரியா செஞ்சீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல நடந்து போய் கொண்டிருக்கக்கூடிய சகோதரி கழுத்திலிருந்து செயின் காணாம போகாது. அதனால் இதையெல்லாம் விட்டுவிட்டு காவல்துறை நண்பர்கள் இந்த வேலையை முழுமையாக செய்ய வேண்டும் என்று கூட கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து, நல்லது நடக்கட்டும். தமிழகத்திலே தாமரை மலரப்போவது உறுதி. 2024 25 எம்பிக்கள் வரத்தான் போகின்றார்கள். வளவன் போன்றவர்களையும் வேலை கையில் எடுத்து வைத்து இன்னைக்கு மத்தியிலே தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற நமது மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்கள். 23 உள்ளாட்சி தலைவர்கள், 23 உள்ளாட்சி பஞ்சாயத்து தலைவர்கள் மேடையிலே கட்சியிலே இணைய இருக்கிறார்கள். மாவட்ட ஓய்வு பெற்ற நீதியரசர், உயர்நீதிமன்றத்தினுடைய சட்ட அலுவல் செயலாளர் இப்பொழுது கட்சியில் இணைய இருக்கிறார். ரஜினி மன்றத்தினுடைய முக்கிய தலைவரும் கட்சியில் இணைய இருக்கிறார். நன்றி. அமைச்சர் அவர்கள் பேசியதற்கு பிறகு தயவு செய்து அமைச்சர் அவர்களுக்கோ தலைவர் அவர்களுக்கோ நினைவு பரிசு மாலை அணிவிப்பவர்கள் அமைச்சர் பேசி அவர்கள் இணைந்த பிறகு பேச மரியாதை செய்ய வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றிவேல், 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 வீரவேல். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய 8 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் பாசமிகு சகோதரர் திரு கே அண்ணாமலை அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் உரையாற்றிவிட்டு ஹைதராபாத் சென்றிருக்கின்ற நம்முடைய தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சுதாகர் ரெட்டிஜி அவர்களே, தமிழக சட்டமன்றத்தினுடைய பாஜக குழுவினுடைய தலைவர் முன்னாள் அமைச்சர் பாசத்திற்குரிய சகோதரர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களே, நம்மளுக்கு மூத்த வழிகாட்டியாக மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் திரு ஹெச் ராஜா அவர்களே, மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கேசவ விநாயகம்ஜி அவர்களே, இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற சென்னை பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் மாநில துணைத் தலைவர் வரவேற்புரை ஆற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய திரு கரு நாகராஜன் அவர்களே,
இந்த நிகழ்ச்சியில முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற மத்திய சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் சகோதரர் திரு தனசேகர் அவர்களே, சகோதரர் திரு காளிதாஸ் அவர்களே, சகோதரர் திரு விஜயானந்த் அவர்களே, மரியாதைக்குரிய திரு கிருஷ்ணகுமார் அவர்களே, திரு சாய் சத்யன் அவர்களே, திரு கபிலன் அவர்களே, திரு மனோகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு வருகை புரிந்திருக்கும் மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு விபி துரைசாமி அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் திரு சக்கரவர்த்தி அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் திரு ஆர்சி பால் கனகராஜ் அவர்களே, திரு டால்பின் ஸ்ரீதர் அவர்களே, திரு நாராயணன் திருப்பதி அவர்களே, மாநிலத்தினுடைய செயலாளர்கள் மரியாதைக்குரிய திரு ஆர் தியாகராஜன் அவர்களே, சகோதரி திருமதி சுமதி வெங்கடேஷ் அவர்களே, மாநில செயலாளர் சகோதரர் சதீஷ்குமார் அவர்களே, மாநில செயலாளர் திருமதி பிரமிளா சம்பத் அவர்களே, மாநில செயலாளர் திரு அஸ்வத்தாமன் அவர்களே, மாநில செயலாளர் சகோதரி ஆனந்த பிரியா அவர்களே, சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் எம்என் ராஜா அவர்களே, மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய பார்வையாளர் திரு சகோதரர் எம்.கே. ரவிச்சந்திரன் அவர்களே, சென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய பார்வையாளர் திரு ஜி பாஸ்கர் அவர்களே, மத்திய அரசு திட்டப்பிரிவு தலைவர் திரு ஜே லோகநாதன் அவர்களே, இளைஞரணியினுடைய தலைவர் சகோதரர் ரமேஷ் சிவா அவர்களே, அமைப்பு சாரா தொழிலாளர் பிரிவு தலைவர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களே, கல்வியாளர் பிரிவு தலைவர் சகோதரர் தங்க கணேசன் அவர்களே, சிந்தனையாளர் பிரிவு தலைவர் திரு செல்வி தாமு அவர்களே, இளைஞர் விளையாட்டு மேம்பாட்டு பிரிவினுடைய தலைவர் சகோதரர் அமர் பிரசாத் ரெட்டி, கலை கலாச்சார பிரிவினுடைய தலைவர் சகோதரர் பிப்சி சிவா அவர்களே, வெளிநாட்டு வாழ் தமிழர் பிரிவு தலைவர் சகோதரி காயத்ரி ரகுராமன் அவர்களே, பிரச்சார பிரிவுடைய தலைவர் சகோதரர் குமரி கிருஷ்ணன் அவர்களே, மருத்துவ பிரிவுடைய தலைவர் மருத்துவர் டாக்டர் SD பிரேம்குமார் அவர்களே, ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவுடைய தலைவர் திரு நாச்சியப்பன் அவர்களே, திரு ஆதித்ய தமிழ் வளர்ச்சி பிரிவுடைய தலைவர் சகோதரர் ஆதித்யா அவர்களே, சோசியல் மீடியா பிரிவு தலைவர் திரு CTR நிர்மல்குமார் அவர்களே, பிறமொழி பிரிவு தலைவர் திரு ஜெயக்குமார் அவர்களே, மீடியா பிரிவு தலைவர் திரு ரங்கா அவர்களே, இறுதியாக இந்த நிகழ்ச்சியில நன்றி உரையாற்றிருக்கின்ற ஜான்சன் உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய 8 ஆண்டு சாதனைகள், இந்த பாரத தேசத்தில் எண்ணற்ற சாதனைகளை செய்திருக்கிறார். இந்த 8 ஆண்டுகள்ல இந்த நாடு மிகப்பெரிய முன்னேற்றம் கொண்டிருக்கிறது. நீங்க 2014க்கு முன்னாடி இந்த நாடு எப்படி இருந்தது, 2014க்கு பிறகு இந்த நாடு எப்படி இருந்தது என்பதை பார்க்க முடியும். ஒரு அரசாங்கம் ஒரு தாரக மந்திரத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கின்ற அரசாங்கம் என்னால் அது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய அரசாங்கம். என்ன ஒரு தாரக மந்திரம் இந்த அரசாங்கத்திற்கு? சேவை, தொண்டு செய்ய வேண்டும் என்பது, குட் கவர்னன்ஸ், நல்ல ஆட்சி செய்ய வேண்டும் என்பது, அதே போல ஏழைகளினுடைய நலன். பாருங்க எந்த அளவுக்கு ஏழைகளினுடைய நலன், குட் கவர்னன்ஸ், நல்ல ஆட்சி, தொண்டு, சேவை, இது ஒரு தாரக மந்திரத்தோட இந்த ஆட்சியானது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. சகோதரர்களே, திருவள்ளுவர் சரியாக சொன்னார், வானோக்கி வாழும் உலகமெல்லாம் மன்னன் கோனோக்கி வாழும் குடி. எப்படி உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் மலையை நம்பி வாழ்கிறதோ அதே போல குடிமக்கள் எல்லாம் ஆளும் அரசனின் நேர்மையான ஆட்சியை எதிர்பார்த்து வாழ்கின்றார்கள். பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆட்சியை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய திருவள்ளுவர் அன்னைக்கே சொல்லியிருக்கிறார், நம்மளுடைய மோடிஜி அவர்களுடைய நேர்மையான ஆட்சி எப்படி இருக்கும் என்பது. இன்றைக்கு அதே நேர்மையான ஆட்சியை திருவள்ளுவருடைய கூற்றுப்படி இன்றைக்கு நேர்மையான ஆட்சியை வழங்கி கொண்டிருக்கிறது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆட்சியாக இருக்கிறது. சகோதரர்களே, 2014க்கு முன்னாடி நியூஸ் பேப்பர் திறந்தா என்ன நடக்கும்? தினந்தோறும் பழைய காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல்களை பத்தி தான் தினந்தோறும் செய்தியாக இருக்கும். எல்லாம் காணாத ஊழல்கள், வரலாறு காணாத ஊழல்கள், 2G ஊழல், நிலக்கரி ஊழல், இப்படி எங்க பார்த்தாலும் ஊழல் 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 என்ற ஆட்சி தான் தொடர்ந்து 2014 நடந்து கொண்டிருந்தது. பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை
தன்னுடைய பகவத்கீதை தன்னுடைய புனித நூலாக ஏற்றுக்கொண்டு இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அம்பேத்கர் அவர்களுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் எனக்கு புனித நூல் என்று தங்களுடைய ஆட்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற நம்மளுடைய பாரத பிரதமர் எப்படி ஏழைகளினுடைய நலன், குறிப்பாக சகோதரிகளுடைய நலனை குறிப்பாக மையமாக கொண்டு இந்த ஆட்சி இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏழை எளிய மக்களுக்கு இப்ப சுதந்திரம் அடைந்து 75வது ஆண்டை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆசாதிக்கு அமிர்த் மகா உற்சவம் என்று சொல்லக்கூடிய சுதந்திர பெருவிழா 75வது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த 75வது ஆண்டுக்கு பிறகு 2047 100 ஆண்டுகள்ல இந்த பாரதம் எப்படிப்பட்ட பாரதமாக இருக்க வேண்டும், வலிமையான பாரதமாக இருக்க வேண்டும், வல்லரசு பாரதமாக இருக்க வேண்டும். அண்ணல் ஐயா அப்துல் கலாம் ஐயா கண்டவர்களுடைய கனவு அந்த ஆட்சியில 2047 இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் கண்ணியமாக அவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தை இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார். என ஒவ்வொருவருடைய கனவு, ஒவ்வொருவருடைய லட்சியம், ஒவ்வொருவருடைய சாதாரண குடிமகனுடைய லட்சியமும் கனவும் ஒரு நல்ல வீடு வேண்டும் என்பதற்காக அந்த வீடுகளை இன்றைக்கு கட்டி கொடுத்து அதை தாய்மார்களுடைய பெயரில் பதிவு செய்து கொடுத்து அவர்களுக்கு எம்பவர்மெண்ட் கொடுத்துவது நம்மளுடைய பிரதமர், நம்மளுடைய நரேந்திர மோடிஜி அவர்கள். 2014 பிறகு சுத்தத்தை பத்தி யாருமே பேசுறதுக்கு இல்ல, யாரும் தூய்மை பத்தி பேசுறதுக்கு இல்ல. ஆனா 2014 பிறகு இன்றைக்கு இந்தியா வெறும் இந்த 8 ஆண்டுகள்ல எப்படி ஒரு சுகாதாரமான இந்தியா, தூய்மையான இந்தியாவை இன்றைக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அனைத்து பள்ளிகளிலுமே இன்றைக்கு அனைத்து வீடுகளுக்குமே ஒவ்வொரு வீட்டுக்குமே இலவசமாக டாய்லெட் வீடு கட்டி கொடுத்ததும் இல்ல, டாய்லெட் கட்டி கொடுத்திருக்கிறாரு. டாய்லெட் கட்டி கொடுத்தது இல்ல, வீட்டுக்கு வீடு குடிநீர் கனெக்ஷனை கொடுத்து சுத்தமான சுகாதாரமான குடிநீர் கனெக்ஷனையும் கொடுத்திருக்கிறார். முன்னாடி எல்லாம் சென்னையில நமக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும், இங்க சென்னை மக்கள் நிறைய இருக்கிறாங்க. எப்படா அந்த சென்னை கார்பரேஷன் அதாவது மெட்ரோ வாட்டர்னுடைய லாரி வரும், அந்த லாரிக்காக காலையில வர்ற லாரி காலையில 6 மணி 8 மணிக்கு வரணும், நைட்டு 10 மணிக்கே கியூல கிடந்த காலம் காங்கிரஸ் திமுகவினுடைய காலத்தில் இருந்தது. ஏன்னா நம்ம சென்னை மக்கள் அனைவருக்கும் தெரியும் தண்ணிக்காக எவ்வளவு கியூல போய் நம்ம நின்னோன்ட்டு. இன்றைக்கு அந்த நிலைமை எல்லாம் போக்கப்பட்டு ஒவ்வொரு வீட்டுக்குமே சுத்தமான சுகாதாரமான குடிநீரை கொடுத்து கொண்டிருப்பது ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தில் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சென்னை அதிக மக்கள் தொகை கொண்ட ஊர், சென்னை ஏழை எளிய மக்கள் அதிகமாக இருக்கிற பகுதி, சென்னை சிறு குறு வியாபாரிகள் இருக்கிற பகுதி. சிறு குறு வியாபாரிகளுக்கு நம்மளுடைய பிரதமர் கடன் எந்தவித கேரண்டி இல்லாம 10,000 20,000 50,000 எதுவுமே வேண்டாம். ஏன்னா சென்னையில தெரியும் சாதாரண மக்கள் போய் கந்து வட்டிக்காரங்கிட்ட காசு வாங்கி அமைஞ்சிக்கிற மார்க்கெட்ல கடைக்கு வந்து அந்த கந்து வட்டிக்காரன் புடுங்கி கொண்டு போய் விடுவான். ஆனால் இன்றைக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்த பிறகு எந்த கந்து வட்டிக்காரனுக்கும் இடமில்லை. தான் என்ன சம்பாதிக்கிறோமோ அந்த சம்பாதித்தையும் நேரடியாக வீட்டுக்காக தங்களுடைய வங்கி கணக்கில் சென்று கொண்டிருக்கிறார்கள். யூபிஐ பேமெண்ட் இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்க எண்ணெய் வியாபாரிகிட்ட போகலாம், ஒரு பூக்கடை வியாபாரிகள்கிட்ட போகலாம், ஒரு காய்கறி வியாபாரிகிட்ட போகலாம், பழம் விற்கிற வியாபாரிகிட்ட போகலாம், யாருகிட்ட போனாலும் இன்றைக்கு டிஜிட்டல் பேமெண்ட் நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கையே அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஜன்தன் அக்கவுண்ட் சென்னையில் இருக்கிற நம்ம சேத்துப்பட்டு மாதிரி பகுதி, நம்மளுடைய இந்த சாஸ்திரி நகர் மாதிரி பகுதி மக்களுக்கெல்லாம் பேங்க் என்பது எட்டா கனவாக இருந்தது. பேங்க் வாசல்ல அவங்க போனதே கிடையாது. பேங்க்னா என்னன்னே தெரியாம இருந்தது. 2014 பிறகு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் ஜன்தன் அக்கவுண்ட் இலவசமாக ஓபன் பண்ணி கொடுத்து அந்த அக்கவுண்ட் மூலமாக அவர்களுக்கு நேரடியாக மத்திய அரசாங்கத்தினுடைய பயன்கள்
அரசாங்கத்தினுடைய திட்டங்கள், அரசாங்கத்தினுடைய மானியங்கள் நேரடியாக பயனாளிகளுக்கே கொண்டு சேர்த்தது நம்மளுடைய பிரதமர், நம்மளுடைய நரேந்திர மோடிஜி அவர்கள் நேரடியாக சென்று சேர்த்தார்கள். அதனுடைய பயன் கொரோனா நேரத்தில் மாசம் 500 ரூபா திடீர்னு நம்மளுடைய சேத்துப்பட்டில இருந்து ஒரு அம்மா எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க. ஐயா, எனக்கு திடீர்னு மாசம் 500 ரூபா ஒரு மாசம் 500 ரூபா வந்திருக்கு. ஆமாம்மா, உங்களுக்கு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள் இந்த மாசம் 500 ரூபா போட்டிருக்காங்க, இன்னும் 2 மாசம் போடுவாங்க, மொத்தம் 3 மாசம் 500 ரூபா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வரும்னு சொன்னோம். அதே மாதிரி நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொரோனா நேரத்தில் ஜன்தன் அக்கௌண்ட்டுக்கு மாதம் 500 ரூபாய் அவர்களுடைய அக்கௌண்ட்ல போட்டாரு. அதே போலதான் கொரோனா நேரம் ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. ஏழை எளிய மக்கள் ஒருவர் கூட ஒரு வேளை கூட உணவில்லாமல் இருக்கக்கூடாது என்பதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய கனவு, லட்சியம், நம்முடைய பிரதமருடைய எண்ணம். நரேந்திர மோடிஜி அவர்களுடைய எண்ணம் இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஏழையும் வயிறார சாப்பிட வேண்டும். கொரோனாவில் பாதிக்கப்படும், ஏன்னா உலக நாடுகள்லாம் பாதித்தது. பிரைம் மினிஸ்டருடைய அனைவருக்கும் உணவு வழங்கும் திட்டத்தில் 80 கோடி பேருக்கு வருகிற செப்டம்பர் வரலும் கிட்டத்தட்ட 25 மாதங்களாக இலவசமாக 5 கிலோ அரிசியும் 1 கிலோ பருப்பும் இன்றைக்கும் கொடுத்து கொண்டு வருகிற செப்டம்பர் வரலுமே நாம் கொடுக்க கொண்டு இருக்கின்றோம். பிரைம் மினிஸ்டர் கரீப் கல்யாண் அண்ணா யோஜனா திட்டத்தின் கீழே. இப்படி திட்டங்கள், ஏழை எளிய மக்களுடைய திட்டங்கள் சொல்லிட்டே போலாம். ஏன்னா இந்த 8 ஆண்டுகள் அப்படிப்பட்ட மிகப்பெரிய திட்டங்களை செய்து கொண்டு இருக்கின்றோம். நல்லாட்சி, குட் கவர்னன்ஸ் எப்படி இருக்க வேண்டும், டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டலை கொண்டு வந்தோம். நம்ம சொன்னோம் ஏற்கனவே, ஏழைகள் நலனுக்கு இந்த அரசாங்கம் எப்படி வேலை செய்து கொண்டு இருக்கின்றது. நல்லாட்சி நாம் எப்படி கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். டிஜிட்டல் பேமெண்ட், டிஜிட்டல் இந்தியா, ஸ்கில் இந்தியா, கேலோ இந்தியா, ஸ்டாண்ட் அப் இந்தியா, ஸ்டார்ட் அப் இந்தியா, இப்படி பல நல்ல நல்ல திட்டங்களை கொடுத்து கொண்டிருந்தாலும் கூட முத்ரா வங்கி திட்டத்தின் கீழே தமிழகத்தில் அதிக அளவு சகோதரிகள் பயன்பெற்றது நம்மளுடைய தமிழகம். முத்ரா வங்கியின் கீழே அனைவருக்கும் நாம் கடன் கொடுத்தோம். இதெல்லாம் இப்படி கொடுத்தோம். இந்த நாடு வளர்ச்சி அடைய வேண்டும், இந்த நாட்டினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் வேண்டும். அதற்காக பிரைம் மினிஸ்டருடைய ஒரு கனவு, எந்த பிரைம் மினிஸ்டருமே இதை பற்றி நினைச்சே பார்க்கல. பிரைம் மினிஸ்டருடைய கதி சக்தி என்று சொல்லக்கூடிய அதிதீவிரமாக இந்த பணிகளுக்கு கவனம் கொடுக்க வேண்டும். உள்கட்டமைப்பு, தேசிய நெடுஞ்சாலைகள், விமான நிலையங்கள், கப்பல் போக்குவரத்து, இதையெல்லாம் நாடு முழுவதும் இணைக்க வேண்டும். உலக நாடுகளிடத்தில் நாம் போட்டி போட வேண்டும். நம்மளுடைய பொருள்களை உலக சந்தைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக ஆத்ம நிர்பர் பேக்கேஜ் கொடுத்தது மட்டுமில்லாமல், மேக் இன் இந்தியா கொடுத்தது மட்டுமில்லாமல், மேட் இன் இந்தியா கொடுத்தது மட்டுமில்லாமல், இந்த கதிசக்தியின் கீழே ஒவ்வொரு மாநிலத்திற்கும் கூட அந்த மாநிலத்தினுடைய உள்கட்டமைப்பு வசதியை ஏற்படுத்தி கொண்டிருப்பது நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தான். நமக்கெல்லாம் தெரியும் இந்த ரோடில் தான் நம்ம வந்துட்டு இருக்கிறோம். மதுரை வாயிலிருந்து ஆரம்பிப்போம். சென்னை துறைமுகம் போகிறதுக்குள்ள எவ்வளவு நேரம் ஆகும்? 2 மணி நேரம் ஆகும். ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டது, அரசியல் காரணங்காக அந்த திட்டம் கைவிடப்பட்டது. ஆனால் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மக்களுடைய திட்டம் மக்களுக்காக பயனடையும் என்றால் அந்த திட்டத்தை கொண்டு வந்தே சேர்த்துவோம் என்று மதுரவாயிலிருந்து இன்றைக்கு நம்மளுடைய சென்னை துறைமுகத்திற்கு அந்த பறக்கும் சாலையை நாம் இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கின்றோம். அதற்கான வேலைகளை நாம் தொடங்கி இருக்கின்றோம். சென்னைக்கு பொறுத்தளவுக்கு டிஃபென்ஸ் காரிடர், இந்தியாவிலே 2 டிஃபென்ஸ் காரிடர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதுல ஒரு டிஃபென்ஸ் காரிடர் தமிழ்நாட்டுக்கு கொடுத்தோம். அது அந்த டிஃபென்ஸ் காரிடர் சென்னை, திருச்சிராப்பள்ளி, கோயம்புத்தூர், ஒசூர், சேலம், நாமக்கல், இப்படி அந்த இணைக்கின்ற அந்த டிஃபென்ஸ் காரிடரையும் தமிழகத்திற்கு கொடுத்திருக்கின்றோம். சுகாதாரம், சுதந்திரத்தில் எந்த ஒரு மாநிலத்திற்கு கூட சுதந்திரத்திற்கு பிறகு இப்படி ஒரு செயலை கொடுத்து செய்து கிடையாது. முதல் முறையாக தமிழகத்திற்கு 11 மருத்துவக் கல்லூரிகள் கொடுத்ததோடு இல்லாமல் மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியும் கொடுத்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அதே மாதிரி இன்னைக்கு சென்னையிலிருந்து பெங்களூர் அதிநவீன எக்ஸ்பிரஸ் வே, சென்னையிலிருந்து பெங்களூருக்கு நம்ம 3 மணி நேரத்தில் போயிடலாம். சென்னை இங்க மெட்ரோ ஸ்டேஷன், பல பேர் இன்னைக்கு மீட்டிங் இந்த மெட்ரோ ரயிலில் வந்திருக்கிறோம். இந்த மெட்ரோ ரயிலை கொடுத்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். இன்றைக்கு சென்னை முழுவதுமே விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையிலிருந்து பாரிஸ்லேருந்து எண்ணூர் வரலும், அதே மாதிரி பூந்தமல்லி வரலும் இன்றைக்கு மெட்ரோ விரிவாக்கம்
ஆனது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த சென்னையினுடைய உள்கட்டமைப்பையும் நாம் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். ஸ்மார்ட் சிட்டி, நாம் ஸ்மார்ட் சிட்டி என்று வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். சென்னையை மிகப்பெரிய அளவில் டெவலப் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் திமுக அதுக்கு ஒரு ஸ்டாம்ப், ஏன்னா நம்ம தலைவரெல்லாம் சொல்லுவாங்க ஸ்டாம்ப் போடுறது தான் அவங்களுடைய வேலை. சீர்மிகு சென்னையா, ஸ்மார்ட் சிட்டி ஏற்கனவே நாம் நிதி ஒதுக்கின திட்டத்திற்கு இன்றைக்கு சீர்மிகு சென்னை என்று அதை பேரை வாத்தி வேலை செய்கிறோம். நான் கேட்குறேன், நம்மளுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சென்னையினுடைய மேயராக இருந்தார், நம்மளுடைய துணை மேயர் கூட இருக்கார். அப்போ மக்களுக்கு ஒரு சொன்னாங்க, இந்த கூவம் நதியை நாங்கள் சீர்திருத்த போகிறோம், சென்னையை சிங்கப்பூராக மாற்ற போகிறோம் அப்படின்னு சொன்னதோடு சரி, அப்படியே மறந்து போயிடுச்சு. இன்றைக்கு நீங்கள் அகமதாபாத்தில் போய் பாருங்க, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொன்னார், அந்த நதியை சீர்திருத்தம்னு சொன்னார், அந்த நதியை அங்கே சீர்திருத்திருக்கிறார். ஆனால் இங்கே என்ன நடந்தது, கூவம் இன்றைக்கும் கூவமாக இருக்கிறது. அந்த கூவத்தை சீரமைப்ப ஸ்டாலின் ரெடியாக இல்லை, அவர் சொன்ன சொல்லை செயல்படுத்துவதற்கு ரெடியாக இல்லை. சொல்லுவது ஒன்று, செய்வது ஒன்று தான் நம்மளுடைய ஸ்டாலின் வேலையாக இருக்கிறது. ஸ்டாலின் என்ன சொன்னாரு, அம்மா தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, 1000 ரூபாய் காசு கொடுக்குறேன்னு சொன்னார், கொடுத்தாரா? ஆனால் அங்கே சென்னையில் ஒரு அம்மா பஸ்ஸுக்கு போனாங்க, போய் பஸ்ஸில் போய் காசு கேட்டார், பஸ்ஸில் போய் அம்மா கிட்ட பேசினார். அந்த அம்மா சொல்லுச்சு, தம்பி நீ பேசுறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, முதல்ல நீ சொன்னியே அந்த 1000 ரூபாயை கொடுன்னு கேட்டது தான் சரி. இந்த ஸ்டாலின் உடனடியாக அந்த பஸ்ஸை விட்டு இறங்கி போயிட்டார். கல்வி கடனுக்கு கொடுக்குறேன்னு சொன்னார், கல்வி கடனை தள்ளுபடி செய்யல. நகைக்கடன், எங்கள் அக்காலாம் போய் பாவம் நகை அவர் சொன்னார்ன்ட்டு நகையெல்லாம் அடகு வச்சாங்க, வச்சிங்கல்ல, ஆனால் நகை கடன் தள்ளுபடி கிடையாது. சுய கழுவுக்களுடைய கடன் தள்ளுபடி, அந்த கடனும் தள்ளுபடி கிடையாது. இப்படி சொல்லுவது ஒன்று, செய்வது ஒன்றாக மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கி இன்றைக்கு தேர்தல் அறிவு வாக்குறுதிகளை என்ன சொன்னார்களோ அதை செய்ய தவறி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். நான் கேட்கிறேன், தமிழக பொதுமக்கள் சார்பில் கேட்கிறேன், சென்னை பொதுமக்கள் சார்பாக கேட்கிறேன், தேர்தல் வாக்குறுதியில் சொன்ன அந்த 1000 ரூபாயை எப்பொழுது தரப்போகிறீர்கள்? பொதுமக்கள் தருவார்கள். ஒன்று நீங்கள் தர வேண்டும், இல்லையெனில் பொதுமக்களிடத்தில் தார்மீகத்தில் பொதுப்படையில் நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஸ்டாலின் அவர்களே, பொதுமக்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் தவறான தேர்தல் வாக்குறுதியை சொன்னேன், நான் என்னால் 1000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்க முடியாது, என்னை மன்னித்து விடுங்கள் என்று ஸ்டாலின் அவர்கள் கேட்க வேண்டும். பொதுமக்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். சகோதரர்களே, சகோதரிகளே, அதுக்கு அடுத்தது ஸ்டாலின் சொல்லுவார், சமூக நீதினா, சமூக நீதினா என்னமோ திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஒட்டுமொத்தமாக குத்தைக்கு எடுத்த மாதிரி பேசுவாங்க. பேச்சோட பேச்சு தான். சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் எல்லளவு கூட சம்பந்தம் கிடையாது. சமூக நீதி பற்றி பேசுவதற்கு ஸ்டாலினுக்கு எந்த அருகதையும் கிடையாது, எந்த அருகதையும் கிடையாது ஸ்டாலினுக்கு சமூக நீதி பற்றி பேசுவதற்கு. பாருங்க, அவருக்கே தெரியும், ஆனா மக்களை ஏமாத்துறதுக்காக பேசிட்டு இருக்காரு. இன்றைக்கு நம்மளுடைய ஜனாதிபதி வேட்பாளர் நம்மளுடைய தலைவர் சொன்னார், அம்மா திரௌபதி முர்மு போட்டிருக்காங்க. அம்மா ஒன்றும் பெரிய பட்டத்தரிசி கிடையாது. அம்மா சென்னையில் அண்ணா நகர் மாதிரியோ அல்லது சென்னையில் இருக்கிற அடையார் மாதிரி பகுதியை சேர்ந்தவங்க கிடையாது. ஒரிசாவில் சாதாரண ஒரு கிராமத்துக்கும் கிராமம் மலைப்பகுதியில் ஷெட்யூல் ட்ரைப் என்று சொல்லக்கூடிய அந்த ஷெட்யூல் ட்ரைப்லேயும் ஒரு உள்பிரிவை சேர்ந்த ஒரு மலைப்பகுதியில் பிறந்தவர்கள். அவர்களுடைய கணவரை இழந்திருக்கிறாங்க, 2 மகன்களை இழந்திருக்கிறார்கள். ஒரே ஒரு பெண் அவர்கள் கூடத்தில் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்து கொண்டு இருக்க, இந்த அம்மா 2002 அமைச்சராக இருந்தாங்க, எம்எல்ஏவாக இருந்தாங்க, ஜார்க்கண்டினுடைய கவர்னராக இருந்து போன வருடம்தான் ஓய்வு பெற்றார்கள். அவருடைய பெண் குழந்தை எங்க வேலை செய்யறாங்க? சாதாரண யூகோ பேங்க்ல 2ஆம் நிலை கிளர்க்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். 2ஆம் நிலை கிளர்க்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வேட்பாளர்
நம்மளுடைய ஜனாதிபதி வேட்பாளர். திமுக ஸ்டாலின் ஆதரிக்கிற வேட்பாளர் யாரு? பெரிய ஐஏஎஸ் ஆபீசர், பெரிய அரசியல்வாதி. நம்மளுடைய கட்சியில, நம்மளுடைய வாஜ்பாய் கவர்மெண்ட்ல நிதி அமைச்சராக இருந்தவர். அவரை தான் இன்றைக்கு ஆதரிக்கிறார்கள். அது பல பேர் தேடி பார்த்தாங்க. சரத் பவார் ஐயா நீங்க வாங்கினாரு. ஐயா போயப்பா, நான் எப்படிப்பா வர முடியும், உனக்கு தான் வேலை இல்லை, எனக்குமா வேலை இல்லைன்ட்டு சரத் பவார் ஒதுங்கிட்டார். ஃபரூக் அப்துல்லா, அவர் ஒரு பெரிய மிட்டா மிராசு, அவரை போய் கூப்பிட்டாங்க. சரத் பவார் பற்றி, அவரும் ஒரு பெரிய ஜமீன்தார் தான். அதுக்கடுத்து ஃபரூக் அப்துல்லா, அவர் பெரிய ஒரு மிட்டா மிரச குடும்பத்தை, எஜமான் குடும்பத்தை சேர்ந்தவர். அவரை போய், எப்போ ஸ்டாலின் உனக்கு தான் வேலை இல்லை, எனக்குமா வேலை இல்லை, என்னை கூப்பிடாதன்னார். வேற வழி இல்லாமல் இன்னைக்கு நம்ம கட்சியிலேருந்து போன யஸ்வந்த் சிங்காவை போட்டிருக்காங்க. எதுக்கு இது சொல்கிறேன்? சமூக நீதியை பின்பற்றுவது பாரதிய ஜனதா கட்சி. 1998-99 அப்துல் கலாம் ஐயா அவர்களை ஜனாதிபதி ஆக்குனது நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி. 2015-16 17 ஐயா ராம்நாத் கோவிந்த் அவர்களை ஜனாதிபதி ஆக்குனது நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி. அப்போ சிறுபான்மையினர், இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்தவர், பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர், பட்டியல் மலவாளை ஜகத்தை சேர்ந்தவர், 3 பேருக்கும் நாம ஜனாதிபதி ஆக்கியிருக்கிறோம். காங்கிரஸ் யார ஜனாதிபதி ஆக்கினாச்சு அந்த லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா, மிட்டா மிராசுகள், பெரிய பெரிய குடும்பத்தை சேர்ந்த, அரசியல்ல பெரிய பெரிய சிதம்பரம் போன்ற நபர்களை சார்ந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் ஜனாதிபதியாக இருந்தார்கள். ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த, சாதாரண குடும்பத்தை சார்ந்த ஜனாதிபதிகளை உருவாக்கியது பாரதிய ஜனதா கட்சி. சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இன்றைக்கு கிட்டத்தட்ட 11 SC மினிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க. 12 சகோதரிகள் இருக்கிறாங்க, சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க. கிட்டத்தட்ட 30 OBC இருக்கிறாங்க, சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க. அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பாரம்பரியமாக, ஸ்டாலின் அவர்கள், ஸ்டாலினுடைய வேண்டியவர்கள், இப்படி பாரம்பரியமாக அரசியலில் இருக்கிற அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் இன்றைக்கு அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அதெல்லாம் ஒரு பக்கம். அந்த அமைச்சரவையில் ஒரு பட்டியல் எடுத்து பாருங்க. நான் போன மீட்டிங்கில் கூட பேசினேன், அது இங்கேயும், ஏன்னா சென்னை மாதிரி ஊரில் அந்த இதையும் சொல்லணும். பக்கத்தில் கர்நாடக மாநிலம். கர்நாடக மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறது யாரு? யாரு? பிஜேபி ஆட்சியில் இருக்கிறது. அங்கே இந்த லிஸ்ட் போடுவாங்க அமைச்சரில், 1 2 3. முதலமைச்சருக்கு அடுத்த லிஸ்ட்ல இருக்கிறது யாரு? பட்டியலின் அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர். பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிறவர் பட்டியல் துறை அமைச்சர். மத்திய பிரதேசில் முதலமைச்சருக்கு அடுத்தது இருக்கிறது யாரு? பட்டியலின அமைச்சர். அவர் என்ன துறை வச்சிருக்கிறாரு? நிதித்துறையை வச்சிருக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் பட்டியல், ஏன்னா இவங்க, ஏன் நான் சொல்றேன், சமூக நீதி பற்றி வாய்களே பேசுறதுனால நம்ம சொல்றோம். கிட்டத்தட்ட அமைச்சர்களுடைய லிஸ்ட் இருக்குது. அந்த அமைச்சர்களுடைய லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்தா யாருமே பட்டியலினத்தில் இல்லை. கீழே இருந்து பார்த்தா கீழே இருந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கிறாங்க. கீழே இருந்து ஃபர்ஸ்ட்ல 1 2 3. அந்த 3 பேருக்கும் என்ன துறைகள்? எதுக்குமே விளங்காத துறைகள். ஏன் ஒரு பட்டியலின சேர்ந்தவர்கிட்ட ஒரு நிதித்துறை கொடுக்கூடாதா? ஏன் மின்சாரத்துறை கொடுக்கூடாதா? ஏன் பொதுப்பணித்துறை கொடுக்கூடாதா? ஏன் கலால் வரித்துறையை கொடுக்கூடாதா? மத்திய பிரதேசத்தில் நம்ம கொடுத்துருக்கோம் கலால் வரித்துறையை. அப்போ அவர்களுடைய அமைச்சர்கள் மேலேயே அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. இதை ஒருத்தர் சொல்லுவார், நான் மிடுக்காக இருக்கிறேன். ஏன் அதே மிடுக்கோட போய் ஸ்டாலின் கிட்ட அறிவாலயத்தில் உட்கார்ந்து, ஏன் என்னுடைய சகோதரனை பின்னாடி வச்சிருக்கிறா, என் சகோதரனுக்கு நிதித்துறை கொடு, என் சகோதரனுக்கு பொதுப்பணித்துறை கொடு அப்படின்னு கேட்க வேண்டியதானே? எங்க போச்சு உன் மிடுக்கு? இதெல்லாம் பேச முடியாது. திராவிட மாடல்ன்றாங்க. என்ன திராவிட மாடல்? ஊழல்கள் நிறைந்தது திராவிட மாடல். இந்த 8 ஆண்டுகள்ல மத்திய அரசாங்கத்தில் ஒருத்தர் மேலேயாவது ஏதாவது ஒரு சின்ன குற்றம் கூட சொல்ல முடியுமா? எந்த ஒரு சின்ன குற்றம் கூட சொல்ல முடியாது. ஆட்சியை கொடுத்து கொண்டிருப்பது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். இப்படி எதுக்குமே சம்பந்தமில்லாத ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பது நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள். ஆகையால் சகோதரர்களே, நம்மளுடைய தலைவர் பல பேர் இங்க சொன்னார்கள்,
நம்மளுடைய இலக்கு 2024 இங்கிருந்து 25 எம்பிக்கள், 25 பாராளுமன்ற உறுப்பினர்கள் செல்ல வேண்டும். அதுவும் நாம் சென்னையிலிருந்து, அதே போல மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ஸ்ரீபெரும்புதூர், இந்த திருவள்ளூர், இது எல்லாம் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் செல்ல வேண்டும். அவர்கள் எல்லாம் நம்மளுடைய தலைவரனுடைய எண்ணம் போல பெரிய பெரிய கேபினட் அமைச்சர்கள் ஆக வேண்டும். தமிழகத்திற்கு எப்படி இப்படி பல நல்ல திட்டங்களை கொடுத்திருக்கிறோமோ அதுபோல் இன்னும் நல்ல திட்டங்களை தமிழகம் வளர்ச்சி இன்னும் நிறைய திட்டங்களை கொடுக்க வேண்டும். தமிழகம் வளம் பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டு உங்களிடத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத். மரியாதைக்குரிய மாவட்ட நீதியரசர், முன்னாள் நீதியரசர் திரு குணசேகரன் அவர்கள், மாநில தலைவர் அவர்களுடைய முன்னிலையிலும் மத்திய